வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருக்கீங்க சொல்லி நம்புறேன். இப்போ நம்ம பண்ணியிருக்க ஒர்க் பார்த்தீங்கன்னா மோனியர் ரூஃபிங் டெல் ஒர்க்குக்கான ஸ்ட்ரக்சரல் ஒர்க் தாங்க பண்ணியிருக்கோம். இந்த ஒர்க் நம்ம எந்த இடத்துல பண்ணிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னாக்கா திருவள்ளூர் புட்லூர் கோவிலுக்கு பக்கத்தில் தான் பார்த்தீங்கன்னா இந்த ஒர்க் நடந்துட்டு இருக்கு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஃபேப்ரிகேஷன் ஒர்க் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம மூவ்மெண்ட் போயிட்டு இருக்கு, நடந்துட்டு இருக்கு. ஃபேப்ரிகேஷன் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு 3 days சம்திங், ஒரு 4 daysக்குள்ள முடிஞ்சிடும். முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் பார்த்தீங்கன்னா டைல் வந்து செலக்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. அந்த டைலை செலக்ட் பண்ணதுக்கப்புறம் ஃபேப்ரிகேஷன்லாம் முடிஞ்சு டைலாம் லே பண்ணதுக்கப்புறம் இதனுடைய ஃபைனல் அவுட்புட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா இதில் என்னென்ன செக்ஷன் நம்ம மெட்டீரியல்லாம் யூஸ் பண்ணியிருக்கோம் அதே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் வீடியோ, பெரிய வீடியோ போடலாம். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். ஃபாலோ த பிரின்ஸ் ஆஃப் ஃபேப்ரிகேஷன்.